guys, welcome to Padviksha. So 11th standard order, Tamil Nadu 11th standard order, reduced syllabus paathirundhom. So on the vagaila pathina last two videos na potrunden illaya iniki. So on the videos la vandha economics and commerce ku discuss pannindhen enna topics irukku enna topics illa endradhu ellaku purinjirukum nanikiren. And the topics alla vandha description box la irukku link la irukum paathu therinjikonga. So iniki namma accountancy paakaporum. So accountancy la enna topics vandha reduce a irukku abingiradhu paakaporum. So adula contents vandrunga, contents la kurichu vechukonga. So first 10 chapters irukkalaya and the first 10 chapters me irukku adutha last 4 chapters me kedaiyadu. So idu oru first heads up ungalukku kudukuren. First 10 chapters full me irukku adula adukaduthu 11 12 13 14 indha naalu unit me kedaiyadu. But in the first 4 first 10 units leme oru sila topics vandu omit panna pattirukku and the topics enengiradha oru oru lesson ah paathu therinjikalam. So first we'll be going to the first lesson. First lesson la endha oru reduction me kediyadhu, ella topics idhula irukka ella topics me neenga padikanum. So idhula basic idu therinjikitta dhaan nam adutha adutha padikka mudiyum. So idhu ellame neenga padichikanum. So na adutha lesson ku poidren fast ah. So adutha lesson vandu pathina, I'm sorry, yeah, adutha lesson la vandu few topics kediyadhu, enna na 2.5 accounting standards and the topic kediyadhu, 2.6 and the topics kediyadhu, 2.7 accounting standards in India, indha moonu topic me kediyadhu, indha first naalu topic me irukku. So next unit 2 la idu dhaan na ipo unit 3 ku poidren. Unit 3 leo no reduction. Actually idhula oru sila topics la reduction kuduthirundanga, but in the topic la ellarume padichirundirpom, ellame namak therinjirukum. So in the topic la vandu neenga reduce panna the topics vandu few topics dhaan, adhu namba already padichirupom, adanalu no harm, padichindu therinjirundadanal no harm. So in the topics la books of prime entry unit 3 la endha oru topic me reduce agala, ellame irukku. So அந்த வகையில் நம்ம வந்து ledger topicum போயிடலாம். ஃபாஸ்டாக நான் போயிடுறேன். ஸோ லெட்ஜர்லையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிடக்ஷனுமே இல்லை. லெட்ஜரில் ஃபியூ டாபிக்ஸ் தான், அதனால இதுலேயும் எந்த ரிடக்ஷன் இல்லை. இது எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும், இதில் எந்த ஒரு டாப்பிக்குமே ரெடியூஸ் ஆகலை. ட்ரையல் பேலன்ஸ் டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 6 டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இருக்குது. லாஸ்ட்டு 2 இருக்கு இல்லையா, எப்படி வந்து ட்ரையல் பேலன்ஸை ப்ரிப்பேர் பண்ணணும், சஸ்பென்ஸ் அக்கௌண்ட்ஸ் எப்படி. ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்ஸில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து தியரி. ஸோ இது மொத்தமே தியரி தியரி தான் இதில் வரும், சம் அவ்வளோவா வராது. ஏன்னா நம்ம 5.7 அண்ட் 5.8. ஸோ அதில் போனால் அந்த 5.7 நான் போகிறேன் உங்களுக்கு அப்போ தெரியும். ஸோ நீங்கள் 5.7 ஆரம்பிக்குது இல்லையா, இதிலிருந்து இந்த டாப்பிக்லேருந்து ஃபுல்லுமே கிடையாது இந்த லெசன். ஸோ அப்போ சம்ஸுமே கிடையாது. ஸோ ட்ரையல் பேலன்ஸில் நீங்கள் 5.6 வரைக்கும் தியரி மட்டும் படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து வில் பி மூவிங் டு தி நெக்ஸ்ட் லெசன். நெக்ஸ்ட் லெசனில் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பில்ஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச்லேருந்து ஜேர்னல் ப்ராப்பர் வரைக்கும் ஃபுல்லாக கிடையாது. அதுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே இருக்குது. தட் இஸ் சேல்ஸ் ரிட்டர்ன்ஸ் புக், பர்ச்சேஸ் ரிட்டர்ன்ஸ் புக், பர்ச்சேசஸ் புக், சேல்ஸ் புக், சப்சிடரி புக்ஸ்னால் என்ன, இது எல்லாமே இருக்குது. பட் பில்ஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச், பில்ஸ் ரிசீவபிள் புக், பில்ஸ் பேபிள் புக், ஜேர்னல் ப்ராப்பர் இது எதுவுமே கிடையாது. ஸோ அடுத்து நம்ம கேஷ் புக் லெசன் போயிடலாம். தட் இஸ் சப்சிடரி புக்ஸ் 2 போயிடலாம். ஸோ இங்கே நான் குறிச்சிருக்கேன் உங்களுக்கு பில்ஸ் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் டாப்பிக்லேருந்து எண்டிங் வரைக்கும் கிடையாது அப்படின்னு. நான் வந்து உங்களுக்கு இப்போது அடுத்த லெசன் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணிடுறேன். ஸோ சப்சிடரி புக்ஸ் 2 வந்து பார்த்திங்கன்னா டபுள் காலம் கேஷ் புக் வரைக்கும் இருக்குது, 3 காலம் கேஷ் புக்கும் பெட்டி கேஷ் புக்கும் கிடையாது. ஸோ 3 காலம் கேஷ் புக்னா என்னங்கிற டாப்பிக்கும் நீங்கள் படிக்க தேவையில்லை, சம்மும் பார்க்க தேவையில்லை. பெட்டி கேஷ் புக்னா என்னங்கிறத பார்க்க தேவையில்லை, சம்மும் பார்க்க தேவையில்லை. பட் டபுள் காலம் கேஷ் புக் வரைக்கும் டிஸ்கவுண்ட் காலம் அண்ட் கேஷ் காலம் இருக்கும் இல்லையா, அது மட்டும் படிச்சுக்கோங்க. அதுக்கு கீழே இருக்கிற எதையுமே படிக்க தேவையில்லை. ஸோ அகெயின் நம்ம யூனிட் 7 முடிச்சிட்டோம், அப்போ யூனிட் 8 போயிடலாம். யூனிட் 8 யூனிட் 8 வந்தாச்சு. யூனிட் 8 வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் இதுவும் தியரி பேஸ்டு தான்.
ஸோ இதில் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் படிப்பீங்க, 8.2 ஃபுல்லாக பார்ப்பீங்க, பேங்க் ரீகன்சிலேஷன் ஸ்டேட்மெண்ட்னா என்னென்னு. ஸோ இன்ட்ரடக்ஷன் பார்ப்பீங்க, 8.1 பார்ப்பீங்க, அகெயின் 8.12 பார்ப்பீங்க. அதுக்கு அடுத்து இருக்குது இல்லையா 8.13, 8.2, 8.21 இது வரைக்கும் தான் பார்ப்பீங்க. இந்த இதிலிருந்து சம்மே கிடையாது, இதுவுமே தியரி தான். ஸோ பிஆர்எஸ் சாப்டருமே தியரி சாப்டர் தான், ஏன்னா பிஆர்எஸ் சாப்டர்லேயும் சம்ஸ் கிடையாது, தியரி வரைக்கும் மட்டும்தான். ஸோ அடுத்து 9th சாப்டர் போயிடலாம். ஸோ 9th சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் இங்கே என்னென்னா சஸ்பென்ஸ் அக்கௌண்ட், ரெக்டிஃபிகேஷன் ஆஃப் எரர்ஸ், எரர்ஸ் இன் கம்ப்யூட்டரைஸ்ட் அக்கௌண்டிங், ஃபுல் டாப்பிக்குமே இந்த மூணு லாஸ்ட் மூணு டாப்பிக்குமே கிடையாது, ஃபஸ்ட் இருக்கிற டாபிக்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்துடலாம். ஸோ மீனிங் ஆஃப் எரர்ஸ் வரும், என்னென்ன எரர்ஸ், ஸோ முக்கியமாக என்னென்ன எரர்ஸ், அந்த எரர்ஸை நம்ம எப்படி கண்டுபிடிப்போம், எரர்ஸ் ஆஃப் பிரின்சிபல். ஸோ இருங்க நான் இங்கே வந்து ஒரு ஹெட்ஸ்அப் பார்த்துக்கிறேன். 9.6 வரைக்கும் இருக்குது. ஸோ எஸ், ஸோ 9.6 வரைக்கும் இருக்குன்னா இது வரைக்கும் இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்த்துக்க வேண்டிய திங்ஸ் என்னென்னா என்னென்ன எரர்ஸ், எப்படி எரர்ஸை லொக்கேட் பண்ணுறது அப்படிங்கிற வரைக்கும் பார்த்துக்கணும். அண்ட் அகெயின் இந்த சஸ்பென்ஸ் அக்கௌண்ட்லேருந்து ஆரம்பித்து இந்த எரர்ஸை எப்படி நம்ம போடலாம் அப்படிங்கிற சம் இருக்கு இல்லையா, அது பார்க்க தேவையில்லை. பேசிக்காக 2 மார்க்ஸில், பேசிக்காக 1 மார்க்கில் எம்சிக்யூவில் கேட்கலாம். ஸோ இந்த சம்ஸ் நீங்கள் பார்க்க தேவையில்லை, பிகாஸ் இது தியரி லெசன் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. அகெயின் நம்ம 9th சாப்டர் முடிச்சுட்டோம், இந்த லாஸ்ட் சாப்டர் போகிறோம். ஏன் லாஸ்ட் சாப்டர் சொல்கிறேன்னா, ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற 14 சாப்டரில் 10 யூனிட்ஸ் வரைக்கும் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டில் வந்து ரொம்ப ஈஸி, ரெண்டே ரெண்டு டாபிக் தான் படிக்க போகிறோம், 10.1 அண்ட் 10.2. ஸோ மற்றது எதுவுமே கிடையாது. 10.1னா என்னென்னு பார்ப்பீங்க, 10.2ல 10.21 பார்ப்பீங்க, 10.22. ஸோ இது வரைக்கும் இருக்குது, இது வரைக்கும் இருக்குது டாபிக்ஸு. இதிலிருந்து ஆரம்பித்து இந்த லெசன் எண்ட் ஆகிற வரைக்கும் கிடையாது, அதுக்கப்புறமா எந்த லெசனுமே கிடையாது. ஸோ ரொம்ப ஈஸி, பேசிக்காக நீங்கள் ஜர்னல் என்ட்ரிஸ், லெட்ஜர் போடுற வரைக்கும் தான் நீங்கள் சம்ஸ் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் சப்சிடரி புக்ஸில் வந்து பர்ச்சேசஸ் புக், சேல்ஸ் புக் எல்லாம் பார்ப்பீங்க. அண்ட் அதுக்கப்புறமா கேஷ் புக்கில் டபுள் காலம் கேஷ் புக் வரைக்கும் தான் பார்ப்பீங்க. அதுக்கப்புறமா வேறு எந்த சம்முமே உங்களுக்கு கிடையாது, எல்லாமே தியரி தான். ஸோ உங்களுக்கு அக்கௌண்டன்சி பார்ட் வரைக்கும் பேர்டனே இருக்காது. எக்கனாமிக்ஸ் பார்ட் வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக படித்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, பட் கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணி உங்களுக்கு எல்லாத்துமே சொல்லி கொடுத்துட்றேன். ஸோ அக்கௌண்டன்சி பார்ட் வரலும் எவ்ரி திங் இஸ் ஈஸி, யூ கேன் டூ இட். ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன், என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது, என்னென்ன டாபிக்ஸ் கிடையாதுன்னு. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ப்ளீஸ் டூ ஆஸ்க் மீ இன் தி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ். ஸோ மொத்தமாக 10 யூனிட்ஸ் தான் இருக்குது. ஸோ படித்து நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ உங்கள் ஸ்கூல்ஸில் இதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்களா, ஏதாவது எக்ஸ்ட்ரா எக்ஸப் சொல்லியிருந்தாங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கீழே, பட் மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். அன்டில் தென் ஸ்டே டியூன், பாய்.